இப்போ இந்த ஷைன் எஸ்பிக்கு தான் செல்ஃப் மோட்டர் நம்ம க்ளீன் பண்ணுறோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பென்டாக்சில் உள்ளே இருக்குது பாருங்கள். இல்லை இந்த பல்லெல்லாம் அப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். இதுக்கு க்ளீன் பண்ணி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும் வண்டி ஸ்டார்டிங் சவுண்டு. கார்பன் நிறையா இருக்குது. ப்ரெஷ்ஷு போயிருக்கா? இவ்வளோ அழுக்காக இருக்குது. இவ்வளோ அழுக்கு இருந்தாலும் சத்தம் வரும். கார்பனே இப்போ நீங்கள் சொன்னது தான் அது ஃபுல்லாக மாற்றினது. கார்பன் ஃபுல்லாக போயிடுச்சு. இவ்வளோ டர்ட்டியாக இருக்குது. இதனால தான் அந்த சலசலப்பாக ஸ்டார்ட் ஆகுது வண்டி. எல்லா வண்டிக்கும் இதே மாதிரி தானே? டூ வீலருக்கு, காருக்கு எல்லாமே ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி. எல்லாம் வாஷரு இந்த கார்பன் மூலியமாக தான் வண்டி ஸ்டார்ட் ஆகுதா? ஆமாம், இந்த கார்பனு சரி. இது போய் சுத்தம். அது பல்லு நல்லா இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. பெட்ரோல் வாங்கிட்டு வருவீங்களா? ஒரு பெட்ரோல் வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுமா? அது க்ளீன் பண்ணு. இந்த இடத்துல இருக்குது. இது என்னது? இதுக்குள்ளே இருக்க ஒரு பல்லாக இருக்குது. அது என்னது? இன்ஜின்லேருந்து ஸ்டார்டிங் பண்ணுறதுக்காக உள்ளதா? எதுக்காக பேட்டரி ஏர் கழட்டுறோம்? ப்ளஸ் மைனஸ் ஸ்டார்ட் ஆகும். இங்கே கழட்டிட்டு ரொம்ப ஒயரு அது ஒன்றா ஸ்டார்ட் ஆகிருங்க. அதுக்காக கழட்டி வைக்கிறது. தெரியாமல் சாவி போட்டாலும் இப்போ ஸ்டார்ட்டாலாம் ஃபியூஸ் போய்க்கும். அது மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வரும். காருக்கெல்லாம் பண்ணும்போது அதுக்கு கழட்டி வச்சுருவீங்களா? செல்ஃப் மோட்டருக்கு கழட்டணும்னாவே கழட்டி வச்சிருங்க பேட்டரி. ஈஸியாக இருக்கா? ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணாலே வந்துடும். டைட்டாக இருக்குது. ரொம்ப நாள் யூஸ் பண்ணவே இல்லை, மாற்றவும் இல்லை. சுற்றி எடுத்தோம்னா வந்துடும். வந்துட்டுருக்கு. இந்த இது ஞாபகம் போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி அப்படிதா? எவ்வளோ வேணும் இதுக்கு? ஃபுல்லாக வாஷ் பண்ணுறதுக்கு பிடிச்சிக்கிறது. பேட்டரி ப்ளஸ் ஒயர் தானே அது? இது என்னது குட்டியாக உள்ளது? கார்பன். இந்த கார்பன் தான் தெரிஞ்சு போச்சுங்கிறீங்களா? இதுவாக இவ்வளோ பவுடர் வந்திருக்கு. புதுசு எவ்வளோ பெருசு இருக்கும் அது? வாஷர் தான் நிறையா வருது. இப்போ பெட்ரோல் வாஷங்கிறது எதில் பண்ணுவீங்க? இப்போ இது மோட்டரில் காயில் பட்டால் ஒன்றும் ஆகாது. இதில் என்னது பிளாஸ்டிக்காக உள்ளது? கார்பன் கார்ராடா இது? அது மேக்னெட். இவ்வளோ கரியாக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணும். இப்போ பெட்ரோல் போதுமா? அந்த பெட்ரோலு இப்போ இன்ஜின் வந்த ஹீட்டுனால இவ்வளோ சூடாக இருக்குது. அப்படியே வாஷ் பண்ணால் போதும்.
மேக்னெட்டில் பெட்ரோல் போட்டால் ஒன்றும் ஆகாது. ஆஹா அதெல்லாம் இல்லை. கலரே வித்தியாசம் மாதிரி ஆயிடுச்சு, வெளியில் உள்ள கலரு. பெட்ரோல் போட்டாலும் அழுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வாட்டர் சர்வீஸ் பண்ணால் கூட போகாது அது. மொத்தமாக இது எவ்வளோ சொன்னீங்க? எல்லாமே சேர்த்து கார்பன் இதெல்லாம் மாற்றினா இந்த வண்டிக்கு ஷைனுக்கு எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாடல் வருமா? இப்போ இந்த வண்டிக்குனால 250. பெரிய வண்டினா வேறு மாதிரி ரேட்டு வருமா? வேறு மாதிரி ரேட்டு. ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த ரேட்டு. இந்த வண்டிக்கு 250 ரூபாங்கிறது எல்லாமே சேர்த்து, ப்ரெஷ் எல்லாம். பேரிங் உள்ள திருவுன்னு இருக்கு, அதானா? இது பெட்ரோல் போட்டு திரும்ப கிரீஸ் போட்டாலும் சரியா வராது. இதுதான் பல்லாட்டுக்கு. இதில் இந்த பட்டையாக இருக்கிறது தானே கார்பனு? பட்டையாக இருக்கே தானே கார்பன்? இவ்வளோ பெருசாக உள்ளது. பழசில் எவ்வளோ இருக்குது? பழசில் திலுவுன்னு இருக்குது. இதுக்கு வித்தியாசத்தை தான் இவ்வளோ இருக்குது. 88 ரூபா தான் போட்டிருக்கு இந்த இதுக்கு ரேட்டு, இதுக்கு மட்டும். இதில் கார்பன் போகாமல் கிரீஸ் மட்டும் போட்டு போடலாம். நீங்கள் அது என்ன பண்ணுவீங்க? அது கார்பன் போகாமல் இருந்திருந்தா சர்வீஸ், ஃபுல் சர்வீஸ்னா கழுவி போட்டு கொடுத்துருவாங்க. கிரீஸ் மேலே இப்போ இது பவுட்ரு வந்தனால கார்பன் மாற்றினது. தாறுமாதிரி இருக்க மாட்டுக்கு. அதுவுமே கிரீஸ் மாடல் தான் இருக்குது இந்த தாருமே. பேரிங் அது இது வேறு எதுவும் பண்ண முடியாது இதுக்கு. அதாவது இது சொன்னீங்களே பெட்ரோல்லாம் போடக்கூடாது நீங்களே இதுக்கு. எங்கே போய் உட்காரும் அது கார்பன்? இது இந்த கார்பன் எங்கே போய் உட்காந்துக்கும்? பவசி நல்லா இவ்வளோ தெரிஞ்சிருக்கு. ஒன்று எப்படி இருக்கு, ஒன்று ஒரு சைடு வெறும் போட்டு. நார்மல் டைட்டா ஃபுல் டைட்? அதெல்லாம் நார்மல் டைட்டு. அதுவே அமைப்பே இப்படி பெண்டு தான் வருது, பெண்டாகி. பழைய காரில் பார்த்தது இந்த ஆமாம், பழைய கார்பன் நல்லா பெண்ட் ஆகிடுச்சு, நசுங்கிடுச்சு அப்படியே. இதுதான் நல்லா தேஞ்சிருக்கு, ஒன்றுமே இல்லை. இந்த காயில் அதில் டச் ஆனதுன்னா இது போயிடும், ஃபியூஸ் போயிடும். உள்ள ஃபியூஸ் போயிடும். 2 டைம் மோட்டரே காலி பண்ணிடும். இப்போ மோட்டர் வீணாக்கிவிடும். இந்த காயிலும் அடி வாங்கிடும். துல்லியமாக இருக்கணும் மாட்டேங்குது. புது மோட்டர்லாம் எவ்வளோ வருது இந்த வண்டிக்கான? 2000 ரூபா. புதுசு போட்டால் இதே தானே இருக்கும் எல்லாமே. பெண்டாய் அதுதான் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க.
இது பண்ணுறது தான். இப்போ ஸ்ப்ரிங்கு வந்து புதுசு போட்டால் சரியாக வராது இதில். அது எதுக்காக எம்ஆரி போட்டு தைக்கிறது இந்த இடத்த? கறி இருந்துச்சு இல்லை? ஆமாம். இப்போ இது கறி இது அப்படி தேய்ச்சி போட சவுண்டு இல்லாமல் இருக்குமா? சவுண்டு இல்லாமல் இல்லை, கார்பன் நல்லா பிடிக்கும். அடித்தா சட்டு ஸ்டார்ட் ஆகும். ஓ, டக்குன்னு உடனே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. கிரீஸ் எதில் போடுவீங்க இப்போ இதில்? மேலே. இவ்வளோ பொலிச்சன் ஆயிடுச்சு. கிரீஸ் முன்னாடி இல்லாமல் தான் இருந்திருக்கட்டுக்கு. அதுக்குள்ளே போய் உட்காந்திக்கணும். அதுமாதிரி உள்ளே உட்காந்திங்கன்னா இப்படியே பிடிச்சிக்கணும். இப்படியே பிடிச்சிக்கிட்டோமா? விட்டுருங்க. இல்லை, இங்கே மேலே பிடிங்க, அவர் கார்பன் உட்கார வைக்கணும். இங்கே பிடி. இந்த கம்பியை எப்படியே பிடிச்சிக்கணும், இந்த கம்பி. விட்டுருங்க. அது வெறுனையா? இது என்ன கிரீஸு? வண்டிக்கு போடுற நார்மல் கிரீஸ் தானே? இல்லை, கம்பெனி தான். அதாவது ஒரிஜினல் கிரீஸு. நான் இதில் வந்து நார்மல் கிரீஸ் இருக்குது, இது இருக்குது. இது மாதிரி சிவப்பு கம்பெனி கிரீஸ். கம்பெனி கிரீஸ் இது போட்டால் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குண்ணா. நார்மல் இந்த மஞ்சள் கலரில் வருது அதெல்லாம் போட்டால்? அது வந்து அதெல்லாம் போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் தான் காஞ்சி போயிடும். 9 நாள் பழப்பழப்பு. இது என்ன கம்பெனி? கம்பெனியோடதே. சும்மா அது எஜ்ஜில் மட்டும் போடணும். இப்போ அங்கே பிடிக்க சுற்றுனீங்களா? அது தானே அது? நல்லா செட் ஆகிடுச்சு. அந்த இதில் போய் படணும் மாட்டுக்கு அந்த டச் பண்ணது நம்ம க்ளீன் பண்ணோம்னா எம்ஆரியில் அது. கிரீஸ் போட்டிங்களா? அது என்னாச்சு? அது அடியில் இருக்கா? அதுதான் சுத்தம். கார்பனுங்கிறது வாடி உள்ளே போயிடுச்சு. ஓகே, அப்படியே பிடிக்கணும். நல்லா கீழே அழுத்தி விட்டுறணும் அந்த கார்பனை, அந்த ஒயரை, காப்பரை. இது எத்தனை வோல்டேஜ் இருக்கும் செல்ஃப் மோட்ரு? இதுதான் வாட்டர் சர்வீஸ் பண்ணால் தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதா? இது மேலே கிரீஸ் மாதிரி இருக்குது. என்னது? பேஸ்ட்டு. அது பேஸ்ட்டு. ஆயில் பண்ணுறாங்க பேஸ்ட்டு. இப்போ வெறும் ஒரே ஒரு சுற்று தான் சுத்தம். அது தேவையாது இந்த இதெல்லாம். இதெல்லாம் தேவை. என்னாச்சு? இப்போ இதுக்கு மார்க் உண்டு. வாஷர் தான். எல்லாம் தண்ணி உள்ளே போகாமல் இருக்க தானே எல்லாமே. இந்த மார்க்குக்கு நேராக போடணும். நீங்கள் போட்டதா இல்லை அவன் கம்பெனிலே போட்டிருக்காங்க? கம்பெனிலே அந்த ஆடணும். லாக் ஆகிக்கும். இது மேலே டாப்பில் வைக்கிறது. இதுக்கெல்லாம் கிரீஸ் வேண்டாம். இந்த வாஷர் ஒன்று அடியில் போடுவீங்க, அடியில் தேவையில்ல. இது புதுசு போட வேண்டாமா? தேவையில்லை இதுக்கு. அதெல்லாம் தேவை. இதெல்லாம் என்னத்துக்காகுது? இதெல்லாம் இந்த இது இருக்குல்ல. ஓ, பாக்கி அது.
இதுக்கு மார்க் உண்டா? மார்க் உண்டு. இதில் இருக்கும் பாருங்க. இங்கே இருக்குது பாருங்க. பெயிண்ட்டுக்கு பெயிண்ட். இந்த போது தட்டி கழட்டணும், அதேமாதிரி தான் போய் கழட்டணுமா போடணுமா? அது போய் பிடிச்சிக்கும் அதை இன்ஜினோட, அதனால தட்டி கழட்டணும். இப்போ ஆனால் ஒன்றும் பண்ணாது. இப்போ நல்லா போய் உட்காந்துக்கும். எப்படி அதேமாதிரி பேட்டரி வேறு போட்டு விட்டுறணும். பேட்டரி வேறு அங்கே பேட்டரியை நம்ம கனெக்ட் பண்ண அதையும் போட்டு விட்டுறேன். இதை வச்சு ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஃபுல் டைட் பண்ணிவிட்டு அந்த மேலே அந்த கவரையும் போட்டுறணும் தானே. வாட்டர் ப்ரூஃப் அது வாட்டருக்கு தானே பண்ணிருக்காங்க அதுவும். அந்த கவர் வாட்டர் தண்ணி படாமல் இருக்க தானே அதுவும். இல்லை மேலே பாடியில் டச் ஆகாமல் இருக்குது. பாடியில் அந்த இது மெயின்னால அது டைட்டு நார்மல் டைட்டு தான் இதுவும். இதுவும் நார்மல் டைட்டு. எல்லாமே வண்டியை பொறுத்த வரைக்கும் நார்மல் டைட்டு. ஃபுல் டைட்டுங்கிறது இதில் எங்கே வரும்? இதெல்லாம் இன்ஜின் தான். செல்ஃப் மோட்ரு பிடிக்கிற வரைக்கும் எல்லாமே நார்மல். இது அலுமினியத்தில் தான் உட்காரும் அங்கே உள்ள. சரி, இன்னொரு லைன் வந்து மைனஸ் ஒயரு. ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ். ப்ளஸ் ஒயர் எங்கேருந்து வருது? உள்ளேருந்தே வருது அது. இங்கேருந்து பேட்டரியிலேருந்து. இந்த சவுண்டுனால அது சவுண்டு வராது. இங்கே ஒன்று மாற்றுவாங்களே, அது என்னது? செல்ஃப் மோட்ரு ஃபியூஸு இந்த மாதிரி மோட்ரு மாதிரி அதுக்கு ஒன்று இருக்கும். அதனால் இந்த சவுண்டெலாம் அப்படி வராது, சலசலப்பு. இது ஷைனில் மட்டும் தான் இப்படி செல்ஃப் மோட்டர் ப்ராப்ளம் வருமா இல்லை எல்லா வண்டிக்குமே வருமா? ஸ்கூட்ரு எல்லா வண்டியுமே வரும். செல்ஃப் மோட்ரு உள்ள எல்லா வண்டியுமே வரும். இது என்ன காரணத்தினால வருது? பொதுவாக நம்ம செல்ஃப் அதிகமாக தேய்மான யூஸ் பண்ணுறது, அதிகமாக ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமும் செல்ஃப் போட்டால் அப்படி வரும். இது மைனஸ் ஒயர். செல்ஃபுக்கு தானே பேட்டரி பவர் அதிகமாக இருக்கும் வண்டியில். இந்த இது தேயும் போதே இப்படி இது வைக்கும். பட்டுமா? ஓ, இப்போ நல்லா இருக்கும். இப்போ சவுண்டு வராது. போடக்கூடாது. இப்படி போடக்கூடாது. போட்டிங்கன்னா எப்பயும் தேவையான இன்னொரு மடங்கு சேர்த்து போட்டு ஸ்டார்டிங் சவுண்ட் வந்து சவுண்ட் ஆனால் அதே மாதிரி தான் இருக்குமே. அப்படி தான் வருமா அது சவுண்டு? இது நார்மல் சவுண்டு தான். இது நார்மல் சவுண்டு.